ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு வர்ஷாஸ் தோட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் உள்ள காய்கறிகள் அறுவடை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, என்னென்ன காய்கறிகள் இருக்குது, அதை எப்படி அறுவடை பண்ணுறோம், அறுவடை பண்ணதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம் செடியை, மறுபடியும் கண்டினியூஸாக நமக்கு காய் கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க கத்திரி செடி. நான் ஆல்ரெடி ஒரு லாஸ்ட் வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், ஒரு மஞ்சள் கலரில் பூச்சி வந்துருக்குதுங்க, அந்த பூச்சி உள்ள இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அது கட் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பூ பிடிச்சி நல்லா காய் கொடுத்ததுங்க. காய் கொடுத்து ஒரு அறுவடை முடிஞ்சதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாங்க, ஒவ்வொரு கிளையும் தூக்கி தூக்கி பார்த்தோம்னா 3 பூ 4 பூ மொட்டாக இருக்குதுங்க. மொட்டை அப்படியே காயாயிருதுங்க. இதே மாதிரி தாங்க எல்லா கிளையிலையும் நல்லா பூ பூவாக 4 பூ பூத்தாலும் 4 அப்படியே பிஞ்சாயிருதுங்க. சூப்பரான அறுவடைங்க. இந்த சம்மரில் இல்லாமல் மழை சீசன்லேயும் இவ்வளோ காய் காய்க்குதுங்கிறது ஒரு ஆச்சரியந்தாங்க. ஆனால் தயவுசெய்து செடியை நல்லா பெருசாக நல்லா தளன்னு வளர்க்குறதுக்கு அளவுக்கு தண்ணியை ஊற்றுறதும் உரம் போடுறதும் வச்சுக்கிட்டு ஐயோ காய் வரலன்னு செடி நெருக்கமாக இருந்தால் பூ பிடிக்காதுங்க, காயும் காய்க்காதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலை பாருங்கள் எல்லாம் கடித்து வச்சுருக்குது பாருங்கள், ஓட்டையாக பழுத்த இலை ஒவ்வொரு மேலே துளுத்து போக கீழே அடியை எல்லோவாக அப்படியே கலர் மாதிரி தாங்க இலை கொட்டுங்க. ஒவ்வொரு இலையாக கீழே கொட்ட மேலே துளுத்து வருங்க. அதுக்காக நீங்கள் டெய்லியும் பாருங்கள், இது மாதிரி மஞ்சளாக இருக்கக்கூடிய இலை, இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணிடணுங்க. அந்த பெரிய இலை கீழே தொங்கிக்கிட்டு இருக்கிறது ஒரு 6-7 இலையை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க இலையை. நாங்கள் அப்படி தாங்க பண்ணோம். அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டதுனால மறுபடியும் ஃபுல்லாக டெய்லியும் 4 காய் 5 காய்னு அறுத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக 2 கிலோ அப்படி அறுத்துட்டு மறுபடியும் எல்லாம் ஓஞ்சிருச்சு அவ்வளோதான்னு போய் பார்த்தேங்க. அப்புறம் இலையெல்லாம் கட் பண்ணி விட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் பூவாக பிடிச்சிருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பூ பிடிச்சிருக்குதுங்க. இந்த பூ அப்படியே இன்னும் 1 வீக்கில் அப்படியே பிஞ்சாயிருங்க. அதனால் நீங்களும் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் இலையெல்லாம் இப்படி இருக்குங்க, பூச்சி அரிச்ச மாதிரியோ இல்லை பழுத்த இலை மாதிரி இருந்தாலும் எல்லாம் கீழே இருக்கிற அடி இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் பூ பிடிச்சி துளுத்து நல்லா வருங்க. பாருங்கள், இது மாதிரி இவ்வளோ ஆச்சுங்க. வெண்டைக்காய் செடியாக இருந்தாலும் சரி, கத்திரி செடியாக இருந்தாலும் சரி, எதில் அடியை பழுத்து போய் கீழே தொங்கிக்கிட்டு இருக்குதோ, நம்ம பாட்டை விட்டு கீழேயோ க்ரோ பேக்கில் கீழேயோ அப்படி வந்தால் அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி இது மாதிரி எடுத்து போட்டுருணுங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் நாங்கள் அறுத்த அறுவடை வீடியோ. நல்லா வெண்டைக்காய், இது ஒரு ரகங்க, வெள்ளை வெண்டைக்கான்னு சொல்லுவாங்க. இது நல்லா ஹைட்டு நல்லா மொத்தமாக இருக்குதுங்க. இது சிவப்பு வெண்டைக்காய். இதுவும் நல்லா பெருசு. நம்ம எத்தனை வெரைட்டியான வெண்டைக்காய் வச்சுருக்கிறோம்னு தேவையில்லைங்க. அதில் எந்த நல்ல வெரைட்டி நமக்கு யூஸ் ஆகுதுன்னா இந்த 2மே வச்சுக்கலாங்க. நல்லா பெருசாக வருதுங்க. ஒரு 5 காய் போட்டாவே பொரியல் பண்ணிடலாங்க, ஒரு சமையலுக்கு ஆகுங்க. அதே போல் கத்திரிக்காயும் நான் பாருங்கள் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி முள் கத்திரிக்காய் வாங்க, நல்லா பெருசாக இருக்கும் முள் கத்திரிக்காய். அது இருந்தாவே ஒரு கத்திரிக்காய் போதுங்க, ஒரு சாம்பாருக்கு போட்டலாம். அது மாதிரி இருக்குங்க பெருசாக. ஆக நீங்களும் இது மாதிரி எந்த ரகம் அப்படின்னு பார்த்து வெரைட்டி ரகரகமாக வைக்கிறத விட எந்த யூஸ்ஃபுல்லானது நமக்கு எது நல்லா கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காய்கறிகளை வாங்கணுங்க. விதை வாங்கி விதை போடுங்க. இதே மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். இதுலேயே குட்டி வெண்டைக்காய் வருது, முத்தி போயிடுது ஒவ்வொன்று. அதனால் இது முத்தவே இல்லைங்க, நல்ல பெரிய சைஸாக வருதுங்க. அதனால் நீங்கள் விதை எடுத்தாலும் என்ன வெரைட்டியான விதை அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டுதுங்க. மிதி பாவக்காய் பாருங்கள், இது தாங்க சொன்னேன், இது ஒரு ரகங்க. கீழே அப்படியே க்ரீனு ஒயிட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குதுங்க. இது எத்தா பெருசு வருதுங்க, அப்படியே கையிலே பிடிக்க முடியலைங்க. இது பியூராக எல்லாமே அப்படியே ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது 2 ரகம் சூப்பரான ரகங்க, நல்லா பெருசாக வருதுங்க. ஆக நீங்கள் எப்போ வச்சாலும் நல்ல விதையாக வாங்கி
விதை போட்டு அதிலிருந்து நீங்களே விதை சேகரித்து வச்சுக்கிங்க. எந்த வகையான வெரைட்டி நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்து அதை எடுத்து நம்ம செடி வச்சோம்னா நமக்கு போதுங்க. 4 செடி வச்சாலும் நச்சுன்னு காய்க்கணுங்க. எல்லா வெரைட்டியும் வச்சுக்கிட்டு எனக்கு இத்தனை வெரைட்டி இருக்குது அத்தனை வெரைட்டி இருக்குதுன்னு சொல்கிறத விட நமக்கு யூஸ்ஃபுல்லானதாக நம்ம ஏரியாவுக்கு எந்த வெரைட்டியான கத்திரிக்காய் வளருது, நம்ம வச்சுருந்து எது யூஸ்ஃபுல்லாக வளருது, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்து அது மாதிரி வாங்கணுங்க. வாங்கி விதை போட்டு மாடி தோட்டத்தில் காய்கறி போடுங்க. இதே மாதிரி தாங்க. இது பாருங்கள், இந்த வெண்டைக்காயில் எத்தனை வகையான ரகங்களும் இருக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி போட்டுங்க. அறுவடை இது நாங்கள் மொத்தமாக பண்ணோம் ஒரு நாளில். மறுபடியும் நாங்கள் டெய்லியும் 2 கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய்னு யூஸ்ஃபுல்லாக அப்பப்போ யூஸ்க்கு தேவையான அளவுக்கு நாங்கள் கட் பண்ணிக்கிட்டு வந்தோங்க. அதனால் லாஸ்ட்டாக அறுவடை வீடியோவே போடலை அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட்டோம். இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த இலைதலையெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கிறது, பழுத்த இலை அது மாதிரி இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிவிட்டு விட்டுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு நீம் ஆயில் இருந்தால் அடித்து விடுங்க. இந்த மழை காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்து நல்லா காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இதே மாதிரி தாங்க இருக்கும். ஆக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவில் சொன்னபடி நீங்கள் காய்கறிகள் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் செடி பார்த்தீங்கன்னா ஒரு பூ கூட இருக்காதுங்க. கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இலைதலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கு உரம் போடுங்க. உங்கள் கிச்சனில் இருந்த வேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கம்போஸ்ட் உரமாக இருந்தாலும் சரி, தொழு உரம் எந்த இது உங்கள்கிட்ட கையில் இருக்குதோ அது சும்மா ஒவ்வொரு கைப்பிடிக்கு போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டு போட்டு விட்டிங்கன்னா போதுங்க. அப்புறம் நீம் ஆயில் இருந்தால் மேலே தெளித்து விடுங்க. இல்லைன்னா தேமோர் கரைசலும்பாங்க. நம்ம மோர் இருந்ததுனாலும் புளிக்க வச்சு அதையும் அடித்து விடலாங்க. மேலே பூச்சி வராது. ஆனால் சம்மரில் விட இப்போ நம்ம மழை காலத்தில் அதிக பூச்சி தொல்லையும் இருக்காது. நல்லா செடி பார்த்திங்கன்னா தள நல்லா வளருங்க. ஆக அறுவடை முடிஞ்சதையும் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக இருக்கிற பிஞ்செல்லாம் காய்ச்சி அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். இலைதலையை கட் பண்ணி விட்டு செடி மொட்டையாக வச்சிங்கன்னா தான் நல்லா காய்க்கிங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்க்காத காய் கூட காய்க்கிங்க. இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி பாருங்கள். பார்த்தா அவ்வளோ அடர்த்தியாக இருந்ததுங்க. கட் பண்ணி விடவும் தாங்க பூவே வந்திருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக வருங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதே மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூ.